ஸோ ஹலோ கைஸ், வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் நம்ம ஏரியா vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா சித்ராவும் ராக்கியும் வந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. மாக்கா வந்திருக்காங்க, சித்தி தான். ஸோ வந்து இன்றைக்கி எதுக்காக கிளம்புறாங்கன்னா இந்த ஆனாவை விடுறதுக்குன்னே பெரிய பிரச்சனையெல்லாம் டெல்லியில். அதனாலேயே நாங்கள் வந்து அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வருவாங்க. அண்ட் இன்னொரு வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வருவாங்க. ஸோ நம்ம ஏரியா vlogsல வந்து இதுக்கப்புறம் வந்து யார் கண்டினியூ பண்ண போகிறான்னா ராக்கியும் அண்ட் சித்ராவும் தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இப்போ வந்து 3 மணிக்கு தான் வந்து நாங்கள் இப்போ ரீச் ஆகிருக்கோம். இதோட ஃபுல் ஸ்டோரி வந்து ராக்கி தான் சொல்லுவான். ட்ரெயினில் சொல்கிறான் ஃபுல். கண்டிப்பாக காலைல 7 மணிலேருந்து நிறைய வேலை. இந்த ஆனாவுக்காகவே நிறைய வேலையாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய இடத்துக்குலாம் போனோம். ஸோ இப்போ வந்து கண்டினியூ பண்ணுறோம். உள்ள டைம் ஆகிடுச்சு. 4:10 எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. இங்கே இரு, வா என்னவா, அங்கே உள்ள போ, அங்கே போ உள்ள போ. ஃபைனலாக நம்ம வந்து இப்போ ட்ரெயின் ஏறியாச்சு. ட்ரெயினில் வந்து இதுதான் நம்ம வந்து கூப்பே புக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம மட்டும் தான் இருப்போம். அரே நீ பேசுமா. ஹாய் அது சொன்னல நான் தான் வாங்கிட்டியா. ஹேப்பி பர்த்டே டு யூ. அடுத்த சம்பவம் நடந்துச்சு. இதுதான் ஓவரா ஆடு கூட சொல்றது. ஐயோ இங்கே நில்லு. என் பையனுக்காக உள்ள விடுறேன் நான் உன்னை. நீ இல்லாம கதறுதுன்னு இல்ல, அது வீடியோ எடுக்க கதறுது. நான் எடுக்கணும் அம்மாவை கதறத. எங்க போறான்? அதான் டூருக்கு போறோமா? ஏன் எங்க போறோம்? ஆனா கூட்டினு எங்க போறோம்? ஏய் அப்பாவும் ஆனா நீ நானு அம்மா எல்லாம் எங்க போறோம்? ஆயாவும் தாத்தாவும் பார்க்க போறோம். ஏய் கோக்கு வாங்க சென்னை போற நீ லூசு பையா. எதுக்கு சென்னை போற? ஜூஸ் வாங்குவா. பெரிய ஆளு வேற. ராகேஷ் சித்ரா தேங்க் யூ. மாமா ஆனா டிக்கெட் பார்க்கவே இல்ல யாரும். வேஸ்ட் எடுத்துட்டோமோ 1000 ரூபாய். இப்போ நம்ம எடுக்காம இருந்தா கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம எடுத்துட்டோம்ல, அதனால கேட்க மாட்டோம். அப்படின்னு இல்ல, இல்ல ஆப்போசிட்டா நடக்கும்ல. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இதான் வந்து ஆனாவோட டிக்கெட். நம்ம டிடி வந்தார்ல, டிடி அவரே இந்த டிக்கெட்டே கேட்கவே இல்லை. ஆக்சுவலா ஆனா இருக்கிறது அவங்களுக்கு தெரியும். டிடி வந்து இந்த டிக்கெட்டு கேட்கவே இல்லை. ஆனாவோட டிக்கெட்டு நாங்கள் வந்து ஆனாவை கொரியர் பண்ணலான்னு இருந்தோம். அதையும் விசாரித்தோம். அது வந்து ரொம்ப காசு அதிகமாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் எடுத்துன்னு போகலாம். அதையும் நான் நினச்சிருந்தேன் என் சைட்ல இருந்து. அதிகமாயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. 28,000 ஆச்சு கேட்டாங்க. ஆமாம் 28,000 கேட்டாங்க. சும்மா இல்லை, கூகுளில் மட்டும் சர்ச் பண்ணல, நாங்கள் கால் பண்ணியும் கேட்டோம். டிரான்ஸ்போர்ட் கிட்டத்தட்ட ஒரு 3-4 இதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கால் பண்ணி கேட்டோம். அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட 20, 25, 30 அது கிட்ட தான் சொன்னாங்க. அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஏசியில் அது டிக்கெட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வந்து நம்மளுக்கு கம்மி தான். பார்த்தீங்கன்னா 5,500 ரூபாய் ஒருத்தருக்கு. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு வந்து 2 பேருக்கு எடுக்கணும். ஸோ 11,000 ரூபாய் கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பெட்டுக்கும் வந்து சார்ஜ் தனியாக பண்ணுவாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஆச்சு 1,092 ரூபா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெட்டை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டேஷனில் போய் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே வந்து பரோடா ஆஃபீஸ்னு ஒன்று இருந்துச்சு. ஸோ அது வந்து ரயில்வே ஆஃபீஸ் போல். இப்போ அங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு போய் என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்களை போயிட்டு அங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நிசாமுதீன்ல பார்சல் ஆஃபீஸில் ஒருத்தவங்க சொன்னாங்க. டைரக்ட் டு டைரக்ட் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் நான் யூடியூப்ல பார்த்து சொன்னேன். ஒருத்தவங்க வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இப்படி வேணும் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் பார்த்து சொன்னேன். இனிமேல் எங்க வீடியோ பார்த்து நெக்ஸ்ட் டைம் நீங்க இது தப்பு பண்ணாதீங்க. ஆக்சுவலா இது தப்பு இல்ல, வேணும் தான்.
சேவ் பண்ணலாம்ல, இதனால பாதி டைம் போயிடுச்சு. ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒரு கிளினிக்ல கூட நீங்க போயிட்டு உங்க பெட்டுக்கு கரெக்டா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். ஒரு டாக்டரோட சைன் இருந்தா போதும். அது தேவைப்பட்டா நீங்க காமிக்கிறதுக்காக. மத்தபடி நம்ம பெட்டை கூட்டு போறதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஏசில கூப்பையில உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகணும். உங்களுக்கு ஆனாவுக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணும். ஆனாக்குன்ற சாரி, உங்க பெட்டுக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணும். ஓனர் நேம் மென்ஷன் ஆயிருக்கணும். தென் உங்ககிட்ட அந்த மெசேஜ் இருக்கணும். அவ்வளவுதான். டைரக்டா நீங்க ஃபர்ஸ்ட் அதுவும் இப்போ டிடிஆர் வந்தது, எங்க டிக்கெட் ஆனா டிக்கெட்டை பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்தாங்க, நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ ஆனா மட்டும் பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எங்க பேர் மட்டும் தான் கேட்டாங்க, டிக்கெட்ல எதுவுமே செக் பண்ணிக்கல, பேர் தான் கேட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க வந்து இதை ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க வேண்டாம் எங்களை மாதிரி. இது என்னதுன்னு கேளுங்க அவன்கிட்ட. என்னதுமா அது? என்னது இது கப்பு இல்ல, இது சாய். சாயா? கப்பு சாயா? அப்படி இல்ல, சாய் கப். சாய் கப்பா இது? ஃபிஷ்டா. நேரம் இரவு 9:29. நாங்க வந்து பசி எடுத்துச்சு. ஆரன், நான், சித்ரா எல்லாருமே சாப்பிட போறோம். நம்ம வந்து ட்ரெயின்ல இருந்து தாலி ஆர்டர் பண்ணிக்கிறோம். தாலினா போட்டுனுங்கிற தாலி இல்லை, சாப்பாடு தாலி. இங்கே வந்து நார்த் சைடில் இது வந்து தாலி தான் சொல்லுவாங்க. அது கூட வந்து ரொட்டி, இந்த ஊர்க்காய், இது வந்து ஆலு சப்ஜி, இது வந்து சாம்பாரா? சாம்பார் தான். டால். ஓகே, டால். இது வந்து வெந்தும் வேவாத நொந்து போன அரிசி சாப்பாடு. வெந்து வேவாத நொந்து போன அரிசி. அது ரொட்டி ஒரு வாய் தான் வச்சு ஆரன் நொந்து போயிட்டான் போல. ஆரன் ரொட்டி நல்லா இருக்குதாமா? நல்லா இல்லையா? and then மறந்துட்டோம். மட்டர் பன்னீர் மற்றும் பன்னீரும் மட்டும் தான் உள்ள இருக்கு. நாங்க ஆக்சுவலா நம்ம எதை நம்பி வந்தோம் சித்ரா? இங்க இதுல ஃப்ரீன்னு சொன்னாங்க சாப்பாடு. சொல்லல, எங்க வீட்ல உள்ளவங்க சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் இருந்துச்சாம், இப்போ இல்லையா. ஆனா சீரியஸா தயவு செஞ்சு வீட்ல இருந்து புளி சாதம் நாங்க எடுத்துட்டு வந்தோம். புளி சாதம் ஆக்சுவலா எனக்கு தான் இந்த புளி சாதம். நம்ம எதுல விழுந்தாலும் சோத்துல கண்டிப்பா விழுவணும். சாப்பிட்டுப்பேன், நார்த் ஃபுட் சாப்பிட்டுப்பேன். அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு மட்டும் புளி சாதம், வறுத்த முட்டை, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு வந்தேன். என்னாலேயே சாப்பிட முடியல. இது வேணுமா பிரியாணி? சாப்பாடு வேணும். தாலி குத்துதான் காலி ஆயிடுச்சு. தாலி சாப்பிட்டு இப்ப ஒரு வாய் தான் சாப்பாடு. இங்க பாருங்க என்கிட்ட நம்ம ஊரு டிஷ். ஃபைனலா சாப்பிட்டு முடிச்சிட்டு படுக்க ரெடி ஆயிட்டோம். ஸோ படுக்கிறதுக்காக இந்த இதுல வந்து நாங்க 2 பேர் தான். ஸோ டிஸ்டர்பன்ஸே இல்லை. ஆரனும் சித்ராவும் மேல படுக்க போறாங்க. இதுதான் வந்து அவங்களோட பெட்டு. நான் வந்து கீழே படுக்க போறேன். பூத்தொட்டி மாதிரி இருக்குது. இதான் என்னோட இடம். ரெடி பண்ணிருக்கிறாங்க. அதை இதுல இருந்து ஒரே தூக்கம் தான். எலும்பு அவளுக்கு வந்து ஒரு போன் வாங்கி வந்தேன். அந்த போன் தூக்கத்திலே தூங்கினே தான் சாப்பிட்டுட்டே இருந்தா. அதை எப்போ எழுந்தோன்னு தெரியல. கண்டிப்பா எழுந்தோடனே என்ன எழுப்புவா. ஆக்சுவலா இது வந்து இதுதான் வந்து நாங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியோட பிளேஸ். பாத்தீங்கன்னா தெரியுதா? ஒரு சுத்துனா கை இடிக்குது. இதுதான் இந்த இடம் தான். இங்க வந்து 2 சார்ஜ் போர்ட்டல் இருக்கு. கீழே இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம், மேல இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்க கொஞ்சம் வச்சுக்கலாம். இங்க வந்து டேபிள். ஸோ மார்னிங் என்ன ஒர்க் பண்றதுக்கு அப்படின்னாலும் ஓகே. ஸோ இது வந்து விண்டோ. இது வந்து மார்னிங் பார்க்கலாம். இல்லை மார்னிங் வியூஸ் நல்லா இருக்கும். அப்புறம் சொன்னதுல முன்னாடியே இது ஆக்சுவலா இது என்னன்னு தெரியுதா? இது ஆக்சுவலா என்னன்னா செருப்பு வைக்கிற ஸ்டாண்ட் இல்ல, இப்போ ஸ்டெப்ஸ். இது மேலே இந்த சைடு ஏறி போய் தான் இதுல படுக்கிறதுக்காக. அது எங்களுக்கு வசதியா இருக்குதுன்னு இந்த செருப்புல தடிக்க வச்சுட்டோம். ஆனாக்கு பயந்து இந்த செப்பல் எல்லாத்தையும் தூக்கி மேல வச்சிருக்கோம். எல்லாம் புதுசு. அது வீணா போயிடக்கூடாதுன்னு, அந்த வீணா போனதுக்கிட்ட மாட்டக்கூடாதுன்றதுக்காக அதை வச்சிருக்கோம். கீழே தூங்குறதா இருந்தேன். இது என்னன்னா தூரம் கீழே பார்த்துக்கின்னு என்ன மேல போய் படுக்க சொல்றேன். நான் எங்க படுக்கிறது? மேல போகணுமா நானு? எனக்கு வந்து பாருங்க, நான் போய் இப்போ வந்து கீழே படுக்கலான்னு மேலே போகணுமா? மேலே. ஸோ குட் நைட். இது வந்து நைட் வைப்ஸ். அப்படியே
தானா லைட் அது ப்ளூ கலர் லைட் எரியுது, அதை ஆஃப் பண்ண முடியாது போல். அதுதான் இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, ஓகே, பாய். நாளைக்கு காலையில் சந்திக்கலாம்.